வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஆசை ஆசையாய் சமையல். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஆசை ஆசையாய் சமையலில் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சில தவறுகள் எல்லாருமே செய்வோம். அந்த தவறுகளை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதன் முறையாக நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். முதல் தவறு, கத்தி வச்சு கிரைண்டர் ஓடும்போது மாவை தள்ளி விடுறது. நம்ம கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது புது கிரைண்டராக இருந்தால் அதுக்கு ஒரு ஸ்டிக் கொடுத்துருப்பாங்க பிளாஸ்டிக்கில். நம்ம கிரைண்டர் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னா எங்கேயாவது தொலைச்சிருப்போம். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், கத்தி அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட அதை தள்ளி விடுவோம். நான் சில வீடியோஸில் பார்த்தேன், அதனால தான் கட்டாயமாக இந்த வீடியோ போடணும்னு போட்டிருக்கேன். கத்தி மாதிரி கருவிகளை பயன்படுத்தாதீங்க. மாவு தள்ளி விடுறதுக்கு மரக்கரண்டிகளை நம்ம யூஸ் பண்ணலாம், அல்லது பிளாஸ்டிக் கரண்டி யூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக் ஸ்டிக்ஸு யூஸ் பண்ணலாம். பர்த்டேக்கு நம்ம கேக் கட் பண்ணுறதுக்கு வாங்குவோம் இல்லையா, வரும் இல்லையா, அந்த மாதிரி கத்திகள் இருந்தால் கூட அதை மாவு தள்ளி விடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே நல்ல ஈஸியாக இருக்கும். இரும்பு கத்தி முதலானவைகளை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரி கிரைண்டர் ஓடும்போது கையவும் உள்ளே விட்டுறக்கூடாது. இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். பெரியவங்களுக்கு எல்லாமே இது தெரிஞ்சிருக்கும், பாதுகாப்பாக அரைப்பாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த கத்தி ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் பிளாஸ்டிக் மரம் 2 மட்டும் யூஸ் பண்ணுங்க, கத்தியை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்த டிப்ஸ், காய் நறுக்கிறது. அருகாமனையில் சில பேர் நறுக்குவாங்க. இப்போ எல்லாருமே பெரும்பாலும் கத்தியில் தான் நறுக்கிறாங்க. எந்த காயாக இருந்தாலும் அதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நறுக்கணும். நான் பீன்ஸ் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிற ஐடியா தான். இதுக்குள்ளே இந்த பீன்ஸை வச்சுட்டு நம்ம நறுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ காயை கையில் பிடிச்சிட்டு நம்ம நறுக்க முடியாது கத்தியில். இதை இந்த மாதிரி பிடிச்சிட்டு நறுக்குனா ரொம்ப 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 சுலபமாக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பயம் இல்லாமல் நம்ம நறுக்கலாம். கட் பண்ணும்போது எல்லாத்தையுமே கழுவாமல் கட் பண்ணுறது தான் நாம் பண்ணுற தப்பு. போர்டு அப்புறம் கத்தி எல்லாத்தையுமே கழுவிட்டு நாம் பயன்படுத்தணும். காய்கறிகளையும் கழுவிட்டு தான் நறுக்கணும். நறுக்கின பிறகு கழுவினா சத்துக்கள் போயிடும். நம்ம இப்போ பீட்ரூட்டை கழுவிட்டு நல்லா தோலை சீவிட்டு நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை இந்த பாக்ஸில் பாப்கார்ன் வாங்குவோம் இல்லையா, அந்த பாக்ஸில் நான் வச்சு கட் பண்ண போகிறேன். நம்ம தனியாக பீட்ரூட் நறுக்கும்போது 1-2 பீஸ் தான் கையில் வச்சு நறுக்க முடியும். இந்த மாதிரி நறுக்கும்போது நிறைய உள்ளே வச்சுக்கலாம், வச்சுட்டு பாதுகாப்பாக நறுக்கலாம். கையில் கத்தி பற்றுமோன்னு ஒரு பயம் இருக்காது. இதை பிகினர்ஸ் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஈஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து கீரைகள்லாம் நம்ம வாங்கி கட் பண்ணும்போது சில பேர் அப்படியே நறுக்கிடுவாங்க, ஆஞ்சி பார்த்துட்டும் நறுக்குவாங்க சிலர். அளவு கீரை தான் நம்ம கையில் வச்சு நறுக்க முடியும். இதுக்குமே நம்ம அந்த பாக்ஸை பயன்படுத்தலாம். நான் பாப்கார்ன் வாங்கின இந்த பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். வாட்டர் பாட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அடியில் கட் பண்ணிட்டேன். இதுக்குள்ளே இந்த கீரையை நான் விட்டு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கட்டு கீரை, நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். கீரையை வாங்கினோடனே அப்படியே சில பேர் கட் பண்ணிடுவாங்க, அப்புறம் கழுவிக்கலான்னு. அந்த தப்பை செய்யவே செய்யாதீங்க. எந்த கீரையாக இருந்தாலும் ஆஞ்சு கழுவிட்டு அப்புறம்தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி
கட் பண்ணால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் பற்றுமோன்னு பயமும் வேண்டாம். அது மாதிரி அதிகமான அளவு கீரையோ காயோ நம்ம பிடிச்சு வச்சு கட் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸ். இந்த கீரை கையில் பிச்சு போட்டால் கூட ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாலக்கீரை. ஆனால் ஒரு ஈவனாக அழகாக இருக்காது இல்லையா? அதுக்காக தான் நம்ம கத்தியில் நறுக்கிறோம். பெரும்பாலும் கீரை காய்கறிகள் எதையுமே சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்காமல் பெரிய பெரிய பீஸாக நம்ம நறுக்கி போடும்போது உயிர் சத்து நமக்கு நல்லா கிடைக்கும். வாங்க 3வது மிஸ்டேக் என்னன்னு பார்க்கலாம். 3வது டிப்ஸும் என்னன்னு பார்க்கலாம். நியூஸ் பேப்பரை அடுப்புக்கு கீழே சில வீடுகளில் விரித்து வச்சுருக்காங்க. நானே பார்த்துருக்கேன். சில டிப்ஸ் சேனல்லையும் இந்த மாதிரி டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் இந்த தப்பை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா நெருப்பு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு கிச்சன் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அடுப்புக்கு கீழே நியூஸ் பேப்பர் அல்லது அரிசி சாக்கு அதை விரித்து வைக்கிறாங்க. இந்த மாதிரியும் பண்ணவே பண்ணாதீங்க. அரிசி சாக்கும் எளிதில் தீப்பற்றக்கூடியது. அதனால் இந்த மாதிரி 2 பிளேட்டை பர்னருக்கு நேர நம்ம வச்சிட்டோம்னா டீ பொங்கி வழிகிறதா இருந்தாலும் அல்லது ரைஸ் பொங்கும் போதும் அது தண்ணி எல்லாம் வழியும் போது இதில் கலெக்ட் ஆயிரும். நம்மளுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் பண்ணும்போது பார்த்து ஆரோக்கியமான சமையலாக செய்கிறோம். அதே நேரத்தில் மிகவும் பாதுகாப்பாகவும் நாம் சமையல் பண்ணணும். ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.